வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த தம்பிள்ஸ் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்திருக்கு. இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணுறேன். அப்போ நான் 1 கிலோ தான் போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு தெரில. 1 கிலோ தம்பிள்ஸ் ரொம்ப வெயிட்டு கம்மி தான் நினைக்கிறேன். இதில் என்ன நான் ஸ்டார்டிங்கிறதுனால போட்டு விட்டேன். சரி பார்ப்போம், எப்படி பண்ணி பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதான். கொஞ்சம் வெயிட்டு ரொம்ப லெஸ்ஸாக இருந்த மாதிரிச்சுன்னா அடுத்த 2 கிலோ இல்லைன்னா 5 கிலோ வாங்க வேண்டியது. நாங்கள் ஓப்பன் பண்ணியாச்சு. பார்ப்போம் எப்படி இருக்குங்க. இந்த கத்தியை மேலே ஓரமாக வைப்போம், கையை கிச்சிருவேன். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. ரப்பர் தான் போட்டிருக்காங்க போல இருக்கு. இரும்பு அப்புறம் உள்ள அந்த மேலே அந்த ரப்பரில் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. வெயிட் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. தூக்குறதுக்கு நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. தூக்குறதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், நல்லா ஃபிட்டாக இருக்குது. அதுமாரி ரப்பரில் நம்ம கீழே போட்டாலும் தரைக்கு அந்தளவுக்கு ஆபத்து இல்லை. இப்போ இரும்புனா கூட அந்த தரை போட்டால் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அந்தளவுக்கு இல்லை. ஆனால் கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிக்கலாமோன்னு தோணுது. பரவாயில்ல, இதை கொஞ்சம் நாளைக்கு பண்ணுவோம். அடுத்தது நம்ம வாங்குவோம் அடுத்த மாதம். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.